ஆலனின் தியாகம். சிட்டு என்ற சுறுசுறுப்பான சிட்டுக்குருவி ஆற்றங்கரையில் அழகாக அமைந்திருந்த 2 பெரிய மரங்களை பார்த்தது. மழைக்காலம் நெருங்குகிறது. என் குஞ்சுகளை பாதுகாக்க எனக்கு பாதுகாப்பான கூடு வேண்டும் என்று சிட்டு நினைத்தது. முதலில் சிட்டு ஆலன் என்ற பழமையான பெரிய மரத்திடம் சென்றது. ஆலன் மரம் மிகவும் உயரமாகவும் கம்பீரமாகவும் இருந்தது. ஆலன் அண்ணா, எனக்கு பாதுகாப்பான கூடு கட்ட உங்கள் கிளையில் கொஞ்சம் இடம் கிடைக்குமா என்று சிட்டு பணிவுடன் கேட்டது. ஆலன் சற்றே சத்தமாக உருமியது. இல்லை சிட்டு, என் கிளையில் நீ கூடு கட்ட முடியாது. வேறு எங்காவது போ என்று கராராகச் சொன்னது. சிட்டுவின் முகம் வாடியது. ஆலன் அண்ணா மிகவும் சுயநலவாதி என்று மனதுக்குள் நினைத்தது. பிறகு சிட்டு அருகிலிருந்த வேழன் என்ற சற்று இளமையான மரத்திடம் சென்றது. வேழன் மரம் பசுமையாகவும் கிளைகள் நிறைந்தும் இருந்தது. வேழன் அண்ணா, தயவு செய்து எனக்கு இடம் கொடுங்கள் என்று சிட்டு மீண்டும் கெஞ்சியது. வேழன் சிரித்தது. கட்டாயமாக சிட்டு, இந்த வலிமையான கிளையில் உனக்கு பாதுகாப்பான கூட்டை உருவாக்கிக்கொள். மழை எவ்வளவு பெய்தாலும் உனக்கு கவலையில்லை என்றது. சிட்டு மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தது. விரைவிலேயே பலத்த மழைக்காலம் வந்தது. ஆறு வேகமாக பொங்க ஆரம்பித்தது. சிட்டு தன் குஞ்சுகளுடன் வேழனின் கிளையில் பாதுகாப்பாக இருந்தது. இரவு முழுவதும் மழை கொட்டியது. காலையில் சிட்டுக்கூட்டை விட்டு பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தது. ஆற்றின் வெள்ளம் அபாயகரமாக உயர்ந்திருந்தது. மண் அரிப்பு காரணமாக ஆலன் மரம் சரிந்து விழுந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு கொண்டிருந்தது. இதை பார்த்த சிட்டுவுக்கு ஏளனம் பிறந்தது. ஆஹா, சுயநலமாக இருந்த ஆலன் அண்ணாவுக்கு இது தேவைதான். என்னை கஷ்டப்படுத்த நினைத்ததால் இப்போது தானும் கஷ்டப்படுகிறான் என்று கத்தியது. வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்டு கொண்டே ஆலன் மரத்தின் பலவீனமான குரல் கேட்டது. சிட்டு, நீ என்னை தவறாக நினைக்காதே. பல மாதங்களாகவே என் வேர்கள் வலுவிழந்து விட்டன. இந்த வெள்ளத்தில் நான் அடித்துச் செல்லப்படுவேன் என்று எனக்கு தெரியும். நீயும் உன் குஞ்சுகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என் பலவீனத்தை மறைத்து உனக்கு இடம் மறுத்தேன் என்று சொல்லிவிட்டு ஆலன் மரம் வெள்ளத்தில் மறைந்தது. சிட்டுவின் கண்களில் கண்ணீர் வந்தது. நிராகரிப்பின் பின்னால் கூட அன்பு இருக்கலாம் என்பதை சிட்டு உணர்ந்தது.